कबड्डी 4 कबड्डी 3 कबड्डी 2 कबड्डी 1 कबड्डी அண்ணா ஸ்டேஜ் முன்னாடி இருக்க எல்லாரும் தயவுசெய்து கீழே கொஞ்சம் உட்காருங்க. பின்னாடி ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு மறைக்குதான். தயவுசெய்து இல்லைன்னா மேல போய் உட்காருங்க. கீழே எல்லாம் உட்காருங்க. Do or die. Do or die. Do or die. LDC, do or die. Do or die. Do or die.
Do or die. Third right. LDC third right. Go at the right. Do or die. Do or die. Chitram third right. Do or die. Do or die. முதல் பகுதி ஆட்ட முடிவில் SMVKC ஒட்டஞ்சத்திரம் 10 புள்ளிகள், மதுரை அணியினர் LDC 10 புள்ளி. Do or die. Do or die. Do or die. LDC third right. Do or die. Do or die. இரண்டு அணிகளின் சம வெற்றி புள்ளிகள் 11-11. Third right. Do or die. Do or die. Do or die.